வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். இது செல்வகுமாரின் மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஜூலை 29 வியாழக்கிழமை காலை 6 மணி மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. வங்கக்கடலின் வடக்கு பகுதியில், அதாவது பங்களாதேஷ் மற்றும் மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய தாழ்வு பகுதியாகி 31ஆம் தேதி வரைக்கும் இங்கே நீடித்து 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி என இங்கே வர இருக்கிற காரணத்தினால, இல்லைன்னா குஜராத்தோட வடக்கு பகுதிக்கு வர இந்த பகுதிக்கு வர இருக்கிற காரணத்தினால காற்றானது தொடர்ந்து பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிறதுனால காற்றானது அரபிக்கடலோட வடக்கு பகுதியில் குவித்து கொண்டே தான் இருக்கிறது. இது தொடர்ந்து இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக இந்த வடக்கு அரபிக்கடலில் காற்றின் குவிப்பு இருந்து கொண்டு தான் இருக்கும். சோமாலியா அப்படியே பார்த்தீங்கன்னா ஓமன் ஏமன் கடற்பகுதி, அப்படியே அந்த அரபிக்கடலோட மேற்கு பகுதி வடக்கு பகுதி இதெல்லாம் காற்று வலுவாக இருந்துகிட்டே இருக்கும். இங்கே ஒரு சிஸ்டம் வர ஒன்று உருவாக, இங்கே வர ஒன்று உருவாக, இங்கே வர என்ற நிகழ்வு இருக்கிறதுனால இந்த வடக்கு அரபிக்கடல் பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். இந்த சிஸ்டம் உருவாகும் பொழுது, தீவிரமடையும் பொழுது இந்த காற்று இப்படியும் நுழைந்தும் இப்படியும் பயணிக்கும். எங்க பயணிக்கும்? இந்த சிஸ்டத்தை நோக்கி. பெரும்பாலும் இரவு, அதாவது நள்ளிரவுக்கு பின் மதியம் வரைக்கும் இந்த காற்றோட வேகம் பெரிய அளவில் இருக்காது. மதியம், மாலை, இரவு இந்த காற்றோட வேகம் அதிகரிக்கும். வெப்பநிலை உயர்வு காரணமா நிலநடுக்கோட்டு பகுதிக்கு சூரியன் தெற்கு நோக்கி வருகின்ற காரணத்தினால, இனிமேல் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிஸ்டம் எல்லாம் இங்கே வர இருக்கிற காரணத்தினால, அதாவது இமயமலை வெட்டி போகாமல் மத்திய பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாக மேற்கு நோக்கி வர இருக்கிற காரணத்தினால, அடுத்தடுத்த சிஸ்டங்கள் காரணமாக தொடர்ந்து இந்த காற்று ஆகஸ்ட் மாதம் முழுவதும் பிற்பகல் நேரங்களில் இருந்து கொண்டு தான் இருக்கும். பிற்பகல், மாலை, இரவு, அதாவது பிற்பகல்னாலே மதியத்திற்கு மேல் தான், மதியம், மாலை, இரவு இருந்துகிட்டே இருக்கும். இதில் வேண்டது கடலை ஒட்டிய பகுதி கொஞ்சம் தூரம் வேணா போகலாம். இந்த தமிழக இந்த பகுதி மட்டும் மீன்பிடிக்க போகலாம். அதுலேயும் விட்டு விட்டு காற்று இருக்கும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று இந்த பகுதியை குறிப்பிட்டு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கொண்டுதான் இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே மன்னார் வளைகுடா கண்டிப்பா போகக்கூடாது. பாக் ஜலசந்தி, அதாவது இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட குறிப்பாக அந்த ராமேஸ்வரம் பகுதி, இந்த ராமேஸ்வரம் பகுதிக்கும் கன்னியாகுமரி பகுதிக்கும் இடைப்பட்ட அந்த மன்னார் வளைகுடா பகுதிக்கு கடுங்காற்று இருந்துட்டே இருக்கும். இதுல 4ஆம் தேதி 5ஆம் தேதி சற்று வலுத்திருக்கும். அடுத்தது 7, 8 வலுத்திருக்கும். அடுத்தது 15, 16 இப்படி இங்கே உருவாகிறனாலும் இங்கே உருவாகிறனாலும் இங்கே வர்றனாலும் புதுசாக உருவாகிறனாலும் இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிற காரணத்தினால பெரும்பாலும் ஒரு சில நாட்கள் வலுத்திருக்கும். ஒரு நாள் மட்டும் அல்லது 2 நாள் மட்டும் 24 மணி நேரம் காற்றா இருக்கும். ஆனால் இப்பொழுதைக்கு காற்று வலு குறைந்திருந்தாலும், மாலை இரவு நேர காற்று மட்டும் இருந்தாலும், வரக்கூடிய 4ஆம் தேதிக்கு மேல காற்றோட வேகம் கொஞ்சம் கூட இருக்கிறது. 4ஆம் தேதியிலிருந்து அப்படியே ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் காற்றோட வேகம் சற்று கூடியிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வரக்கூடிய முதல் தேதி 2ஆம் தேதி வரைக்கும் கரையை ஒட்டிய கரை பகுதிகளில் ஒட்டிய கடல் பகுதியில் மீன்பிடிக்கலாம். ஆழ்கடலுக்கு போனா கரை ஒட்டி கூட அவ்வப்பொழுது விட்டு விட்டு வலுவான காற்று தென்மேற்கிலிருந்து வீசும். ஆனா அந்த அளவுக்கு ஆழ்கடல் இருக்கிற அளவுக்கு, மன்னார் வளைகுடாவில் இருக்கிற அளவுக்கு, இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி பகுதியில் இருக்கிற அளவுக்கு இந்த டெல்டா மாவட்டத்துக்கு வடக்கே இல்லை வடகடலோரம் இருக்காது. இருந்தாலும் கடற்கரையை ஒட்டி மீன்பிடிக்கலாம். ஆனால் அதை தாண்டி ஆழ்கடலுக்கு சென்றால் வலுவான காற்று இருக்கும் என்ற எச்சரிக்கை நான் இருக்கிறேன். மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதிக்கு காலையில வேண்டாம் இருக்கலாம், மாலை இரவு நேரங்களில் தங்க வேண்டாம். அந்த இடத்துல குமரி கடல் பகுதியில் வலுவான காற்று இருக்கும். ஆகவே காற்று எச்சரிக்கை இருக்கும், தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கும். அறிந்து செயல்பட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வானிலை ஆய்வு நிறுவனம் வழங்கக்கூடிய ஆய்வறிக்கையை, மீன்வளத்துறை வழங்கக்கூடிய ஆய்வறிக்கையை கேட்டாலே உங்களுக்கு புரியும். ஆகவே திட்டமிட்ட கடல் தொழில் செய்யுங்கள். நன்றி.